இன்னும் நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உடனே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் வீடியோ போட்டால் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இது வந்து அமேசான்லேருந்து வந்து ஒரு பர்த்டே பார்ட்டியோட பார்சல். பர்த்டே பலூன் டெக்கரேஷன் கிட். ஆக்சுவலி இது நான் உங்களுக்கு அன்பாக்சிங் பார்க்கலாம். அமேசானில் வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு பர்த்டேயோட கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை பலூன்ஸ் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து அதோட விலை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 பீஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்கேஜிங் கரெக்டாக இருக்குது, சேஃபாக தான் வருது. அவங்க வந்து அட்டை பெட்டிலெல்லாம் அனுப்பலை. நம்ம வந்து இதில் என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகிருக்குன்னு மட்டும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். பர்த்டேஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அதோட பர்த்டே கிட்டு, டெக்கரேஷன் கிட்டு நம்ம பார்க்குறது பார்ட்டி ப்ராப்ஸ்ன்ற வெப்சைட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட டெக்கரேஷன்ஸ் எல்லாமே. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1799. ஆனால் இது வந்து அமேசானில் 1099க்கு இருக்குது. எனக்கு வந்து கேஷ்பேக் எல்லாம் போக 1079க்கு கிடச்சிச்சு. இதில் வந்து எல்லா பீஸுமே, இது ஏன் வந்து ஜென்ரலாக நம்ம வந்து 300லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் நம்ம அதோட ஆக்சசரிஸ்லாம், டேப்பாக இருக்கட்டும், பலூனை கட்டுற ஆர்ச் கட்டுற டேப்பாக இருக்கட்டும், பலூன் ஓட்டுற ஸ்டிக் டேப்பாக இருக்கட்டும், அப்புறம் பலூன் ஓட்டுற க்ளூ டாட்டுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே நம்ம தனியாக தான் வாங்கணும். ஆனால் இது எப்படின்னா எல்லாமே ஒரு செட்டாக வரும். ஸோ நம்ம எதுவுமே நம்ம தனியாக வாங்க தேவையில்லை. அதனால தான் இது ஓவரால் வேலை. நம்ம தனித்தனியாக வாங்கினா ஒன்றுக்கும் 150, 200 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்ருக்கும். இது எல்லாமே இன்க்ளூட் ஆகுறதுனால நம்மளுக்கு இந்த ப்ரைஸ். ஏன்னா இது நான் வந்து ஃபுல்லாக வர்த்துன்னு சொல்லுவேன். இதில் வந்து இதெல்லாம் தான் அதோட பீசஸ். ஃபுல்லாக பார்க்கலாம். இதோட ஓவரால் லுக் வந்து இந்த மாதிரி இருக்கும். நான் வந்து ஜென்ரலாக வந்து கேர்ள் பேபிஸ்னால் பிங்க்கு, இல்லை பாய் பேபிஸ்னால் ஃபுல்லாக ப்ளூ, அதுதான் நம்ம நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, என்னோடய பையனோட பர்த்டேக்கு பேஸ்டல் கலர்ஸ் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்காது, ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது, ரொம்ப டல்லாக தான் இருக்கும். ஸோ அது வந்து பேஸ்டல் கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ தீம். ஸோ இது வந்து ஒரு சாம்பல் கலர், ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலர் கலந்த சாம்பல் கலர், அப்புறம் இந்த மாதிரி டார்க் ஸ்கை ப்ளூ, லைட் ஸ்கை ப்ளூ, அப்புறம் ஒயிட்டு, அந்த மாதிரி ப்ளூ ஃபேமிலிலேயே ப்ளூ கலரே கொஞ்சம் அதோட லைட்டில் தான் டார்க்கர் ஆகிற மாதிரி இருக்கும் பேஸ்டல் கலர்ஸ். ஸோ நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ பார்க்கும்போது இந்த பிக்சரை விட நம்ம அதை ஃபுல்லாக பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பலூனோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்துடலாம். இது வந்து ஸ்டார். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஏர் ஃபில் பண்ணணும். ஸோ இது தனி ஃபாயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ரெட் டாட் இருக்கு இல்லையா, இந்த வால்வுன்னு சொல்லுவாங்க, இது கூட நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து காற்று ஃபில் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இது ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் லுக் வந்து நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இது வந்து ஸ்டார், ஒரு ஸ்டார் இதில் வருது. அதுக்கப்புறமா இந்த பார்ட் எல்லாமே, இந்த பார்ட்டி ப்ராப்ஸ் வரைக்கும் நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எல்லாமே நீட்டாக பேக் பண்ணியிருப்பாங்க, எதுவுமே டேமேஜ் ஆகாத மாதிரி. இதில் அட்டைப்பெட்டியில் கூட போடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே வந்து ப்ராப்பராக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரில் இருக்கும். இது நம்ம அப்படியேவும் ஸ்டிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒன்னை மட்டும் நம்ம பிரிச்சுட்டு தனியாகவும் இந்த ஒன்னை வந்து இப்படி வச்சுக்கலாம், நம்ம கேக் மேலே வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது ஒன்று. அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பலூன் ஆர்ச் பண்ணிவிட்டு இது செவுத்தில் அப்படியே இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம செவுத்தில் அப்படியே ஒட்டிட்டோன்னா நம்ம ஆணி எதுவுமே அடிக்க தேவையில்லை. அது கூட இந்த 2 ஸ்டாண்டும் இருக்குது. நம்ம ஜென்ரலாக பர்த்டே கிட் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் நம்ம தனியாக தான் வாங்கிக்குவோம். ஆனால் நம்மளுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக
இந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சுன்னா நம்ம ஒன் பேக்லேயே எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம எதுவுமே வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்க தேவையே இல்லை. அப்புறம் இங்கே ஒரு சின்ன பேனர். இந்த பேனர் எப்படி இருக்குன்னா ஹாப்பி பர்த்டே இந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஹாப்பி பர்த்டே பேனர். இதை மட்டுமே நம்ம வச்சு ஒரு பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம கேக் டேபிள் மட்டும் இருந்தாலே போதும். இதுவே சூப்பராக தான் இருக்கும். இது தனியாக சில கிட்லலாம் இது இருக்கவே இருக்காது. ஸோ இந்த கிட்டில் இதுவுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 1099 அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ். ஸோ நம்ம எதுவுமே வந்து இப்போ நான் இது என்னோடய பேபியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இல்லைனா நான் இந்த பர்த்டேவை நான் சிம்பிளாக வீட்லேயே டெக்கரேட் பண்ணி பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பேனர்லேயுமே இந்த மாதிரி ஒரு பஞ்ச் ஹோல் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து போட்டுற வேண்டியதான். ஸோ இதை டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், வெறுமனே இந்த பேனர் மட்டுமே நம்ம போட்டாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். சில ஐட்டம்ஸ் வந்து பலூன்ஸ்லாம் கூட நம்மளுக்கு உடஞ்சிரும்னு பார்த்தா கூட இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம இன்னும் எத்தனை பார்ட்டிஸ் இது நம்ம பத்திரமா வச்சுருக்கிறது வரைக்கும் நம்ம பார்ட்டிஸ்க்கு வந்து ரீயூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்கும். இது அடுத்த பீஸு. இங்கே வந்து இதில் வந்து ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் நிறைய ஃபாயில்ஸ் தான், அதுவும் பார்த்துடலாம். ஸோ எல்லாமே பேக்கேஜிங் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒட்டிக்காமல் தனித்தனியாக. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது வந்து ஒரு மேகம் மாதிரி. இதுவுமே வந்து ஏர் ஃபில் பண்ணுறது தான். இது ஃபுல்லாக ஏர் ஃபில் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு க்ளவுட் மாதிரி ஒரு டிசைன் கொடுக்கும். இது தனித்தனியாக. இது வந்து நிலா மாதிரி ஹாஃப் மூன் மாதிரி இருக்கும். இது வந்து 1 அப்படின்ற ஃபாயில். இது ஃபஸ்ட் பர்த்டேனால ONE 1 அப்படின்னு இருக்கும். இதுவுமே வந்து நம்ம ஏர் ஃபில் பண்ணிட்டோம். இந்த வழியாக காற்று ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நல்ல ஒரு பல்ஜாய் பலூன் மாதிரி இருக்கும். ஸோ ஃபாயில் இதுவும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மெட்டீரியலும் நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது. நம்ம இது ஹீலியம் உள்ளே போட்டு ஹீலியம் பலூனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காற்று நிரப்பி இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். 1ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இந்த குட்டி ஸ்டார் 3, அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு என்ன சொல்கிறது இந்த மாதிரி ஒரு ஸ்டார் 2, இந்த மாதிரி ஸ்டார் 2, அப்புறம் ஹாஃப் மூன் மாதிரி ஒன்று, ஸ்டார் 1. ஸோ ஓவரால் பீஸ் வந்து 1 2 இது ஒரு 3 5 7 8. இந்த ஃபாயில் மட்டுமே நம்மளுக்கு 8 ஃபாயில்ஸ் வருது. அதை தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வருது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து இம்பார்ட்டண்ட்டாக இந்த செட்டில் வர்றது வந்துட்டு இந்த டேப்ஸ். இது வந்து பலூன் க்ளூ. இது வந்து ஆர்ச் பண்ணுறதுக்கான டேப்பு. காட்டுறேன். ஆர்ச் டேப்பில் எப்படி வந்து பலூனை கோர்க்கிறது அப்படிங்கிற தனி வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பலூன் க்ளூ எப்படின்னா, நீங்கள் தெரியுதா உங்களுக்கு, இந்த மாதிரி டாட்டாக க்ளூ இருக்கும். ஸோ இப்போ 2 பலூனை இப்போ நீங்கள் ஆர்ச் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பலூனுக்கும் இன்னொரு பலூனுக்கும் நீங்கள் ஒட்டணும் அப்படின்னா செலோ டேப்லாம் ஒட்டுறது கஷ்டம் இல்லையா? ஸோ இதை இப்படி கட் பண்ணி ஒரு பலூனில் ஒட்டிட்டோன்னா, பார்த்தீங்களா, ஒரு பலூனில் ஒட்டிட்டோன்னா இன்னொரு பலூன் போய் ஈஸியாக ஒட்டிக்கும். நீங்கள் செவுத்தில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் பலூனில் இந்த ஒரு பீஸை ஒட்டிட்டு இன்னொரு சைடை வந்து செவுத்தில் ஒட்டினாலும் நல்லாவே ஒட்டிக்கும். இல்லைனா வந்து நம்ம பர்ஃபெக்டாக நம்மளோட அந்த ஸ்டைல் அதோட கரெக்டான ஷேப் கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். இது வந்து பலூனோட ஆர்ச்.
இதுவும் பாருங்கள் நான் காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும். ஸோ பலூனை நல்லா ஊதிட்டு இந்த வழியாக, இந்த ஃபஸ்ட்டு நல்லா பெருசாக இருக்கு இல்லையா, அந்த வழியாக போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை இழுத்து இந்த சின்ன ஹோலில் அட்டாச் பண்ணிடணும். நம்ம அப்படி பண்ணிட்டோன்னா நம்ம வந்து ஃபுல் ஆர்ச்சுமே நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் இது நான் வந்து ரெடி பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். பலூன்ஸில் பார்த்தீங்கன்னா பலூன்ஸோட குவாலிட்டியும் ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம சாதாரணமாக இருக்கிற கொஞ்சம் மட்டமான குவாலிட்டி அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த கலர். அடுத்து இதில் ஒயிட் அண்ட் கிரே, இதுவுமே எல்லாமே குவாலிட்டிஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ பலூன் மட்டுமே இதில் வந்து 50+ பீசஸ் பலூன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக ஆர்ச் வர்ற மாதிரி எக்கச்சக்கமான ஆர்ச் நீங்கள் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் ஆர்ச் செட் பண்ணுற மாதிரி அப்படியே ஃபுல்லாக பலூன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பெருசுக்கு பெருசு, சின்னதுக்கு சின்னது. நான் உங்களுக்கு அந்த கேட்லாக் காட்டுறேன். ஒரு பலூன் பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக வரும். ஸோ சின்னது 10, பெருசு வந்து ஒரு 30 அந்த மாதிரி ஈக்குவலாக பிரிச்சுருப்பாங்க. இதில் ஃபுல்லாக இந்த பேக்கில் ஃபுல்லாக பெருசு, இந்த பேக்கில் சின்னது பெருசு எல்லாமே மிக்ஸ்டாக வரும் இந்த மாதிரி. ஸோ இவ்வளோ பலூன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது எல்லாமே பேஸ்டல் கலர்ஸோட நல்ல குவாலிட்டியான லேட்டெக்ஸில் பண்ண பலூன். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இதோட மேக்கிங் வீடியோ எப்படி டெக்கரேட் பண்ணுறதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து ஆர்ச் எப்படி பண்ணுறது, எப்படி டெக்கரேட் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.